இது தாங்க ப்ரெஷர் வாஷரு. இது பார்த்தீங்கன்னாக்கா இன்புட்டுங்க, இது வந்துட்டு அவுட்புட்டு. இது கன்று வந்துடுங்க. கன்னில் வந்துட்டு எக்ஸ்டென்ஷன் ராடு கொடுத்துருப்போம் நம்ம. அதோட அவுட்புட்டோட ஓஸ் லென்த்துங்க. இது வந்து இன்புட்டுங்க. இன்புட்டோட ஓஸ் பார்த்தீங்க, இன்புட்டோட ஓஸுங்க. அதோட கனெக்டர் இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி உறிஞ்சக்கூடிய கனெக்டருங்க. இதை வந்து நம்ம ஓஸில் ஃபிட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எப்படி ஃபிட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுன்றதை இப்போ நான் சொல்கிறேன். இன்புட் செட்டை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓஸுங்க, இந்த ஓஸோட எண்டில் வந்துட்டு இந்த தண்ணி உறிஞ்சுது இல்லையா, அதை வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சுங்க. இதை ஓப்பன் பண்ணுறேன். வந்துட்டு இப்போ கனெக்ட் பண்ண போகிறோம். அதுவும் வந்துட்டு மூடி பேக் சைடில் போட போகிறோம். அதுக்கடுத்து வந்துட்டு இதை வச்சு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஓஸை நல்லா ப்ரெஸ் பண்ணி உள்ளே அழுத்தணும். அழுத்திட்டு இந்த கேப்பை கொண்டு வந்து இங்கே டைட் பண்ணணும். கனெக்ட் பண்ணியாச்சுங்க. இந்த இன்புல்ட்டை இதில் வந்துட்டு கனெக்ட் பண்ண போகிறேன். இந்த ஓஸ் செட்டப்பை இதில் வந்துட்டு நான் கனெக்ட் பண்ண போகிறேன். இப்போ தண்ணியில் போட போகிறேன். அடுத்து வந்துட்டு அவுட்புட்டை எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ இதை கனெக்ட் பண்ணுற பாருங்கள். இந்த மாதிரி டைட் பண்ணால் போதுங்க. அதுக்கடுத்து இந்த கன்னை எடுத்து இதில் கனெக்ட் பண்ணுங்க. இதில் டைட் பண்ணிட்டேன். இதை வச்சு நம்ம டைரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது வேண்டான்னாக்க நம்ம வந்து எக்ஸ்டென்ஷன் ராடு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை வச்சு எக்ஸ்ட்ரா வச்சு நம்ம பண்ணிக்கலாம். எண்டில் இதை மாட்டிக்கலாம். டைட் பண்ணிக்கலாம். நல்லா டைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதிலே கெமிக்கல் கலக்கணும், ஷாம்பு அந்த மாதிரி கலக்கணுன்னாக்கா நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி பிடிச்சி ப்ரெஷ் பண்ணோன்னா லாக் ஆகிடும். இப்போ ரெடி, நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.